நம்பிக்கை இல்லை. வேற என்னென்ன விரதங்கள் முக்கியம். அவளுக்கு பலன் வந்து குழந்தை பாக்கியம் வரும். பிறந்த குழந்தைகள் நல்ல புத்தியுடன் இருப்பார்கள், நல்ல செயல்பாடுகள். ஏன்னா முருகன் அதே மாதிரி இந்த உடல் ஆரோக்கியம் நல்லா கிடைக்கும் சார். ரத்த சம்பந்தம் எல்லாமே முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கு அதிபதினால முருகப்பெருமான். ரத்தம் நல்லா, வியாதிகள் விலகும். வியாதிகள்லாம் நீங்க முருகன் உபாசனையே பாருங்க, ஆவேசம் வரும் சார். நீங்க காவடினா நீங்க முருகன் நீங்க எவ்வளோ உபாசனை பாருங்க, சிவன் அம்பாள் எல்லாம் பாருங்க, பிள்ளையார் பாருங்க, எல்லாம் பாருங்க. இந்த ஆவேசம் வருது அம்பாள் இதுலயும் முருகன்லயும் பாத்தீங்கன்னா டக்குன்னு வேகம் வந்துடும். இந்த முருகன் நீங்க காவடி தூக்குனாலே நீங்க முருகானாலே உங்களுக்கு ஒரு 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 உங்களுக்கு ஒரு வேகம் வந்திருக்கும். எனக்கு முருகனுக்கு அவ்வளவு சக்தி. அந்த வார்த்தை என்ன, மூச்சு காற்று, மூச்சு காற்று பிராணனே அவர் தான். ஸோ உங்களுக்கு பிராணசக்தி நல்லா வரும், ஆற்றல் நல்லா வரும். என்னென்ன சார் என்னென்ன நீங்க நினைக்கிறீங்களோ எல்லாமே கிடைக்கும் சார். இதெல்லாம் தர்மமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய. தீமைகள் விலகினாலே போதும் இல்லைங்க ஐயா. தீமைகள் வியாதி இல்லாட்டாலே ஹெல்தி தானே. நீங்க ஹெல்தினா நீங்க இவ்வளவு வெயிட்னு இல்லை.